கைஸ் நம்ம இப்போ ITWல இருக்கோம். ஓவியர் லைன் அப் பாருங்களேன். ZX10 Z900 அண்ட் ஒரு சூப்பரான ஒரு டர்ட் பைக் பயங்கரமாக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். S1000 அண்ட் மோட்டர் GS1250 அண்ட் ஹேவ் அப்ரிலா. அது மட்டும் இல்லாமல் தே ஹாவ் தேர் எக்ஸாஸ்ட். ஸோ சூப்பர் பைக் ஓனர்ஸ் யூ ஹாவ் அ ஃபுல் எக்ஸாஸ்ட் சிஸ்டம் லைக் அண்ட் ஆல்சோ கார்பன் ஃபைபரோட உங்களுக்கு பெல்லி இது இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ஃபுல் கார்பன் ஃபைபர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது ஃபார் சூப்பர் பைக் லவர்ஸ். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு டேங்க் பேட்ஸ் இருக்குது. டுக்காட்டி பனைகளைக்குள்ள எக்ஸாஸ்ட் இருக்குது. அண்ட் ஆஸ்டின் ரேசிங் எக்ஸாஸ்ட், ஆக்டர் பைக் ஒரிஜினல் இது, ஆரோ இருக்குது, IXL இருக்குது, இந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு இது இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்கே கிடைக்கும்னு சொல்லி நிறையா பேர் ஒரு டவுட்டில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பின்னாடி மோட்டோவிங் தெரியல. ஸோ அவங்கக்கிட்ட இதெல்லாம் அவைலபிளாக இருக்குது, மல்டிபிள் பிராண்ட்ஸ். ஸோ ஸ்டே டியூன் வித் ரைஸ்பெக்ட் தமிழ். இந்த மாதிரி மோர் எக்ஸைட்டிங் வீடியோஸ் இது பண்ணுறதுக்கு see ya. Bye.